வேந்தன் பகுத்தறிவு பகலவன் ஈரோட்டு சிங்கம் கற்பூர பெட்டகம் கருத்து பேழை காலம் வழங்கிய கற்பக விளக்கு தன்மான சிங்கம் சுயமரியாதை சுடர் புதவைக்கும் மறுமணம் வேண்டுமென்று விண்ணதிர முழங்கியவர் தாழ்த்தப்பட்ட மக்களின் தங்க கவசம் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய போர்வாள் ஆணவ ஜாதியினரை அடக்கிய அங்குசம் கடவுளை மறந்து மனிதனை நினைத்து வாழக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய கலங்கரை விளக்கம் தந்தை பெரியாரின் சீடனாக இருந்து மாமல்லன் ஆண்ட காஞ்சியில் மகேந்திரவர்மன் உலவிய காஞ்சியில் நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று முழங்கிய அப்புரடிகள் உலவிய காஞ்சியில் கல்வியிலே சிறந்த காஞ்சியில் கலைகள் செரிக்கும் காஞ்சியிலே பிறந்த புத்தனவன் வங்க கடலோரம் தூங்கிக் கொண்டிருக்கும் சங்கத்தமிழ் ஆங்கிலேயர் வியக்கக்கூடிய அளவுக்கு ஆங்கிலத்தை நாவில் சுழற்றக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் பெற்ற அறிவு பேழை அண்ணா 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 அன்பின் தெய்வம் அண்ணா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு மறப்போம் மன்னிப்போம் கடவுளை மறந்து மனிதனை நினைத்து வாழக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தந்தை பெரியாரினுடைய சீடனாக இருந்து அண்ணாவினுடைய தம்பியாக இருந்து மலைபோல் குவிந்துடக்கும் தமிழ் சொற்களை அடுக்கும் தொடுக்குமாக கோர்த்து இடமோ மதுரை மாதமோ சித்திரை நேரமோ பத்தரை நீங்களோ நித்திரை நாளையோ முத்திரை எனக்கோ யாத்திரை பேசுவதோ அண்ணாதுரை விடிந்தால் போடுங்கள் உதயசூரியனில் முத்திரை என்றாரே அந்த அண்ணாவின் தம்பியாக இருந்து ஓமந்தூர் ராமசுவாமியும் குமாரசாமி ராஜாவும் சக்கரவர்த்தி திருமகன் ராஜகோபால் ஆச்சாரியாரும் கர்மவீரர் காமராசரும் அறிஞர் அண்ணாவும் அமர்ந்த அரியணையிலே 5 முறைகளாக அமர்ந்து கையசைக்க வேண்டாம் கஞ்சாடைகள் காட்ட வேண்டாம் விரலசைத்தே விந்தைகள் புரிந்த வித்தகர் அந்த அஞ்சுகம்மையார் பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் முத்தமிழ் வித்தகர் முத்தமிழ் காவலர் முத்தமிழ் புரவலர் முக்கடலும் முத்தமிடும் குமரி கடலுக்குள் நொங்கும் நுரையும் போல நூதன சங்கீதம் எழுப்ப மலை போல பொங்கியலும் அலைகளுக்கு மத்தியிலே ஆழிப்பேரலை வந்து அன்னை தமிழகத்தையே அடித்து நொறுக்கினாலும் அசைக்க முடியாத அளவுக்கு அந்த வான்புகள் வள்ளுவனுக்கு வாழும் வள்ளுவனாக இருந்து வானளாவிய சிலை வைத்து தந்தாரே இந்த இந்திய துணை கண்டத்து அரசியலில் இன்ப தமிழ்நாட்டின் மீது வடபுலத்தில் பார்வையை திருப்பி தந்தவன் கோதி குழல் முடித்து கொல்லைப்புற வழிவந்து புகுந்த ஆதிக்க இந்தி மயிரை அறுத்து வீதிக்கு வீதி விட்டறிந்தவன் போனால் என் உயிர் போகட்டும் என் புகழுடல் நிலை ஆகட்டும் தேனால் செய்த செந்தமிழ்தான் திக்கட்டும் தோல் நிற்கட்டும் என கலந்துகின்றவன் வரிப்புலியின் உருமலுக்கு ஓசை வைத்தவன் வண்ணமாளர் பேரழகை சொல்லில் வைத்தவன் நாதமலை கொட்டுகின்ற நாவசைந்தால் கோடி மக்கள் கூடும் கூட்டம் கூட்டிடுவாராம் எங்களின் பேச்சாம் எங்களின் உயிர் மூச்சாம் எங்கள் இன எதிரிகள் என்ற பிரளயங்களின் ஏவுகணையாம் தமிழக மக்களின் கனவுகளுக்கெல்லாம் சிறகுகள் செய்து கொடுத்தானே காவிய தலைவன் அவன் வாழ்க வாழ்க வாழ்கவே வையகம் உள்ள வரைக்கும் அவன் வாழ்க வாழ்க வாழ்கவே என்று அவன் புகழ்வான்.